ஹலோ மக்களே, இன்னைக்கு ஃப்ரைடே ஒரு வைப்ரண்டான ஷாப்பிங் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி போனது தான் இந்த ஆர்ச்சர்ட் ரோட். சிங்கப்பூரை சுற்றி பார்க்க வரவங்க மெர்லைனை பார்க்குறாங்களோ இல்லையோ கண்டிப்பாக இந்த ஆர்ச்சர்ட் ரோடுக்கு வந்துடுவாங்க. இந்த ஆர்ச்சர்டில் இருக்க அயன் ஆர்ச்சர்ட் மாலில் வேர்ல்ட் கிளாஸ் பிராண்ட் எல்லாமே இருக்கும். நம்ம ஒரு ஒன் ஸ்டாப் ஷாப்பிங் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த அயன் ஆர்ச்சர்ட் தான் வரணும். நம்ம ஷாப்பிங் பண்ணலைன்னா கூட இந்த ரோடே ஒரு ஹாப்பனிங்கான ஒரு பிளேஸ் தான். அதுவும் ஃப்ரைடேலாம் வந்தோன்னா அங்கே வந்து நிறைய பேர் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. நிறைய ரோட் ஷோஸ்லாம் நடக்கும். அண்ட் மோஸ்ட்டாக இந்த ரோடு எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னா கிறிஸ்மஸ் டைம் வந்து இந்த ரோடு ஃபுல்லாகவே நிறைய லைட்டிங்ஸ், கிறிஸ்மஸ் ட்ரீ அப்படிலாம் வச்சு சிங்கப்பூரோட ஒன் ஆஃப் த மோஸ்ட் விசிட்டிங் பிளேஸாக இந்த ஆர்ச்சர்ட் ரோட் இருக்கும். இந்த ஆர்ச்சர்ட் ரோடுக்கு ஏன் ஆர்ச்சர்ட் ரோட் அப்படிங்கிற பேர் வந்துச்சுன்னா, இப்போ தாங்க இந்த ஷாப்பிங் மால், இந்த ஹாப்பனிங் பிளேஸ் எல்லாமே. பட் இதுக்கு முன்னாடி இது வந்து ஒரு பிளான்டேஷனான ஏரியாவாக தான் இருந்துச்சு. ரொம்ப ஒரு 1800க்கு அப்புறம் தான் இதை வந்து ஒரு அர்பனைசேஷனாக மாற்றினாங்க அப்படின்னு சொல்லி சிங்கப்பூரோட ஹிஸ்ட்ரியில் இருக்குது. ஓகே, பாய், ஹாப்பி ஃப்ரைடே.